நான் ஸ்பீடோமீட்டர் துடைக்க போகிறேன். அந்த எல்லோ பார்ட் இருக்குல்ல, அது அந்த பாகம் மட்டும். You go guys. பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க. க்ளீன் க்ளீன் பேபி, க்ளீன் க்ளீன். இனி நெக்ஸ்ட் வந்து இப்போ இது இப்படி இருக்குல்ல, இப்போ பாருங்கள் நான் தொடச்சி முடிக்கிறேன் பாருங்கள், எப்படி மின்னும் பாருங்கள், சும்மா டைமண்ட் மாதிரி. அந்த ஒரு மீட்டியோர் வந்து இல்லை, ஒரு ஏலியன் ஷிப்பு 3i